சாப்பிட்டீங்களா? பிட்டுமா பிட்டுமா என்னம்மா செய்றீங்க? மம்மி தொட்டா கொத்துவீங்க தானே நீங்க மம்மிய? டேடியை மட்டும் தொட விடுறீங்கன்னா மம்மி தொடுறேன். எடுங்க பிட்டுமாய். அடே நல்லா இருக்கா? இன்னைக்கு மம்மியை தடவை விட்டுட்டீங்களே, நீங்க நல்ல பிள்ளையா இருக்கீங்களே. என்ன விட்டு கொத்தி விட்டுறாங்க, திரும்புறீங்க. மம்மியோட கையை கண்டுட்டீங்களோ? பிட்டுமா குட் நைட். பிட்டுமா ஓகே குட் நைட். பாய் சொல்லுங்க. பாய் மாமி. தேங்க்யூ சொல்லுங்க. உங்களுக்கு மம்மி அக்கா ஆப்பிள் கொடுத்தா தானே தேங்க்யூ சொன்னீங்களா வின்சிமாக்கு? தேங்க்யூ சொல்லுங்க வின்சிமாக்கு. தேங்க்யூ தேங்க்யூ சொல்ல மாட்டீங்களா? சரி என்ன பார்க்குறீங்க? சரி குட் நைட். பிட்டுமா குட் நைட்.